ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் சவுதி தமிழன் ஹசன் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஜித்தா டு அபஹா, அதாவது 650 கிலோமீட்டர்ஸ். ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 6 hours and 30 minutes. இந்த ரோட் ட்ரிப்பில் நம்ம என்னென்ன இயற்கை வளங்களை கிராஸ் பண்ணுறோம், என்னென்ன சீனரிஸை கிராஸ் பண்ணி வரோன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க. ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ண உடனே 2 அற்புதமான சீனரி கண்ணுக்கு மாடிச்சு. ஒன்று ஏதோ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியில் தூரத்தில் ஒரு சில ஒட்டகங்கள் லைனாக தெரியுது. அதில் இந்த வானமும் பூமியும் வந்து மீட் பண்ணக்கூடிய அந்த லைனில், ஹாரிசான் லைனில் ஒத்தைய ஒரு மரம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த சீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டகங்கள் எல்லாம் வெயிலுக்கு நிழல் தேடி அந்த ஒத்த மரம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா ஹாரிசானில், அந்த மரத்துக்கு அடியில் அழகாக உட்காந்துக்கிட்டு இருக்கு நிழலுக்காக. இது எனக்கு பார்த்த உடனே அப்பீலிங்காக இருந்தது. ஸோ நான் காரை ஓட்டி இறங்கி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த ரிசல்ட் வந்து நம்ம வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். ரெண்டாவது சீன் வந்து இதை விட ஃபஸ்ட்டு எடுத்ததை விட ரொம்பவே அற்புதமாக தெரிஞ்சது. பேக்ரவுண்டில் கொஞ்சம் மங்களாக காட்சி அளிக்கிற மலைகள் இருக்குது. ஃபோர் கிரவுண்டில் இருக்க வெட்ட வெளியில் ஒட்டகங்கள், அதாவது ஒரு 20-25 ஒட்டகங்கள் சொல்லி வச்ச மாதிரி லைனாக போயிட்டுருக்க காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நான் இதை ஒரு அற்புதமான ஃபோட்டோவும் எடுத்திருக்கேன், வீடியோவும் எடுத்திருக்கேன். இதோட எடிட்டட் ரிசல்ட்ஸ் வந்து ஃபைனல் அவுட்புட் வந்து நம்ம வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். திருப்தியான ஃபோட்டோவும் வீடியோவும் மாட்டினதுக்கப்புறம் ஃபுல் ஸ்பீடில் நம்ம அபஹாவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் அபஹாவை வந்து ரீச் பண்ணக்கூடிய நிலையில் திடீர்னு ரோடோட வலதுபுறம் கடல் தெரிய ஆரம்பிச்சிது. அதாவது செங்கடல். ஆல்ரெடி நம்ம ட்ரிப்பு கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம பசங்க சொல்லி அமைச்சாங்க, இந்த மாதிரி நீங்கள் போகிற ரூட்டில் ரைட் சைடில் கடல் வரும், பார்க்கவே அழகாக இருக்கும், ஸ்டாப் பண்ணி பார்த்துட்டு போங்க அப்படின்னு. இது வந்து மேப்பில் சேட்டலைட் வியூவில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம போகிற ரோடு, அபஹாவை நோக்கி போகிற ரோடு. சைடில் அப்படியே நம்மளை தொடர்ந்து கடல் வருது பாருங்கள். சரி, எல்லோரும் சொல்கிறாங்களே அப்படி இந்த கடலில் என்ன தான் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இறங்கி பார்த்தேன். பெருசாக கூட்டம் எதுவும் இல்லாமல் ரொம்பவே அமைதியாக, ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக, காத்தோட்டமாக இருந்தது. அன்றைக்கின்னு பார்த்து கிளைமேட்டும் ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்தது. சுல்லுன்னு வெயில் அடிக்காமல் நல்ல க்ளவுடியாக ப்ளசண்ட்டாக ப்ரீஸியாக இருந்தது. இந்த ஸ்பாட்டில் இறங்கி ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் அபஹாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அப்புறம் இந்த பாறைகளெல்லாம் பாருங்களேன். ஏதோ இந்த எரிமலையில் லாவாலாம் இருக்கும்ல, அந்த லாவாலாம் காஞ்சி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சவுதி அரேபியாவில் மக்கா சைடு, மதினா சைடு உள்ள மலைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பாறைகள் இந்த கலரில் தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி எதுவும் ஹிஸ்ட்ரி இருக்கா அல்லது எதுவும் காரணம் இருக்கான்னு என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஃபில் பண்ணுங்கள். கடற்கரை ஓரத்தில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அபஹாவுக்கு மலை ஏற ஆரம்பித்தாச்சு. நினச்சதை விட ரொம்பவே சீக்கிரமாக ரீச் ஆகியாச்சு. ஆல்சோ பெருசாக டயர்டுன்னு தெரியல. கிளைமேட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ நாங்கள் மலைக்கு கீழே இருக்கோம். இங்கேயே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 21 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இப்போ மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா எப்படியும் 18-16 இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது அபஹாவில் உள்ள கேபிள் கார் வசதிகள். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது, ஒரு சில ஏரியாவை மட்டும் இது கனெக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது என்னென்னா, ரோட்டோரமாக இருக்க பாறைகளில் லேண்ட்ஸ்லைடு ஆகாமல் இருக்கிறதுக்கு இவங்க இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. அதாவது நிலச்சரிவை தடுக்கிறதுக்கு. இவங்க இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த லூஸாக இருக்க பாறைகள், மணல்களுக்கு மேலே கொஞ்சம் காங்கிரீட்டை போட்டு அந்த காங்கிரீட்டுக்கு மேலே நல்ல இன்னும் கொஞ்சம் கிரிப் கொடுக்கறதுக்கு டைராய்டு மாதிரி ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணி ட்ரில் பண்ணியிருக்காங்க. அந்த காங்கிரீட்டுக்கு மேலே கட்டமாக பார்க்குறீங்கல்ல, அதெல்லாம் தான் அந்த டைராய்டு மாதிரி போட்டு ட்ரில் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ சின்ன சின்ன கற்கள்லாம் வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த செட்டப்புக்கு மேலே ஒரு நெட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. ஃபைனலி அபஹா ரூமுக்கு வந்தாச்சு. வெதர் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. ஃபுல் க்ளவுடியாக இருக்குது, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிசிலிங்கும் இருக்குது. இப்போ வாங்க நம்ம அந்த வழியில் எடுத்த அந்த ஃபோட்டோ அண்ட் வீடியோவோட அவுட்புட் பார்க்கலாம். நான் வழக்கமாக ஃபோட்டோஸ் தான் எடுப்பேன், வீடியோ வந்து நான் புதுசு தான் எடுக்கிறதுக்கு. பட் ஹானஸ்டாக சொல்ல போனோன்னா இந்த வீடியோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எப்படி சொல்லி வச்ச மாதிரி ஒரே லைனில் போகுது பாருங்கள் எல்லா ஒட்டகமும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அதோட என்னோட ஃபோட்டோகிராஃபி ரிசல்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.